இந்த ஏழை விவசாயியிடம் நிறைய வண்ணமயமான கிளிகள் இருந்தன. அந்த ஏழை பாட்டியிடம் பல கோழிகள் இருந்தன. ஆனால் அந்த விவசாயியின் கிளிகள் முட்டை விடவில்லை. அதனால் அவன் கோபத்தில் எல்லா கிளிகளையும் அடித்து விரட்டி விடுகிறான். அப்படி இருந்தாலும் அந்த பாட்டியின் கோழிகள் எல்லாம் முட்டையிடுகின்றன. அந்த முட்டைகளை எடுத்துக்கிட்டு பாட்டி சந்தைக்கு போய் விற்று நிறைய பணம் சம்பாதித்து மிகவும் பணக்காரராகிறார். ஆனா அந்த விவசாயி அழ ஆரம்பிக்கிறான். ஏனென்றால் இன்னும் யாரும் லைக் மற்றும் சப்ஸ்கிரைப் செய்யவே இல்லை.